Hi friends, இன்னைக்கு Kinetic sand unboxing and review video தான் பார்க்க போறோம். First time video பார்க்கறீங்கன்னா subscribe பண்ணிட்டு bell button-ஐயும் press பண்ணிக்கோங்க. நான் Amazon-ல தான் ஆர்டர் பண்ணினேன். சோ இப்போ ஓபன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து National Geographic, சோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிராண்ட் தான். சோ நல்ல பிராண்ட்னால நல்ல குவாலிட்டியா இருக்குங்கிறதுக்காக இத நான் வந்து ஆர்டர் பண்ணிருக்கேன். சோ இதுக்குள்ள ஒரு கவர் இருக்கு. சோ இந்த கவரையும் கட் பண்ணி ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஓபன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் வந்து இப்படி தான் இருந்தது. இதில் வந்து உள்ளே என்னென்ன இருக்குது, என்ன கலர், இது மாதிரி இந்த பாக்ஸில் வந்து எழுதியிருந்தாங்க. இது வந்து எப்போவுமே ட்ரை ஆகாது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 6 டைப்ஸ் ஆஃப் மோல்டு இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் இதில் வந்து 1 kg வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி வந்து 899, ஆனால் நான் டிஸ்கவுண்ட்டில் 750க்கு வாங்கியிருக்கேன். ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸும் நல்லா திக்காக தான் இருந்தது. இது ஓப்பன் பண்ணோன்னே இது மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இருக்குது. இந்த ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட் இருக்குது. பர்பிள் கலரில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்னும் வேறு கலர்ஸ்லேயும் வந்து இருந்தது. ஸோ இது மாதிரி 6 டைப்ஸ் ஆஃப் மோல்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன், கைட் அண்ட் டிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே இருக்குது. ஸோ இதுதான் இந்த பாக்ஸ்குள்ளே இருந்தது. ஸோ இது வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சாண்ட்லேயே வந்து கிளிட்டர் இருக்க மாதிரியும் வந்து அவைலபிளாக இருந்தது. இதை விட அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் இருந்தது. ஸோ நான் இது ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அது மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இது ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து க்ளே மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குது. அதை நம்ம வந்து கையில் வச்சு உடச்சோன்னா சூப்பராக அழகாக ஸ்ப்ரெட் ஆகி தண்ணி மாதிரி அழகாக வருது. இது பார்த்திங்கன்னா க்ளே மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரியும் தெரில, லிக்யூட் டைப்பில் ஸ்லைம் மாதிரியும் தெரில, ரெண்டும் கலந்த மாதிரி வித்தியாசமாக இருந்தது. ஸோ அது அழகாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி கீழே விழுகும்போது தண்ணி மாதிரி அழகாக விழுந்தது. ஸோ நல்லா சாஃப்டாகவும் இருக்குது கையில் வச்சு விளையாடுறதுக்கு. ஸோ வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து எடுக்கிறதுக்கு எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஈஸியாக ஒட்டிக்குது. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, வேஸ்ட் ஆகாமவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது 6 டைப்ஸ் ஆஃப் மோல்டு கொடுத்துருக்காங்க. கேசல் மோல்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரு அரை மணி சின்ன கோட்டை இது மாதிரி கட்டணுன்னா அந்த மண்ணை வச்சு இது மாதிரி நம்ம கட்டிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. குட்டி தாஜ்மஹால் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ 6 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். க்ளே எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதையும் யூஸ் பண்ணோம். ஸோ இதை கீழே வச்சு பார்ப்போம். ஸோ அழகாக வந்துருச்சு, அப்படியே நின்றுச்சு ரொம்ப நேரத்துக்கு. ஸோ அது வந்து உடையவே இல்லை. நம்ம கையில் வந்து டச் பண்ணி அதை கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் தான் உடையுது. அது வரைக்கும் அது அப்படியே அழகாக இருந்தது. பாருங்கள், சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகி கீழே வருது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த தாஜ்மஹால் வச்சு பார்க்கலான்னு பார்த்தேன். ஸோ இதுவும் சூப்பராக அழகாக அதே மாதிரியே அழகாக வந்தது. பாருங்கள், அதை நம்ம டச் பண்ணாத வரைக்கும் ஒன்றுமே ஆகலை. டச் பண்ணி நான் கையில் எடுக்கவுமே அவ்வளோக்கா வந்து உடையல. ஸோ இதை நான் பவுலில் போட்டு இதை நம்ம கட் பண்ணி பார்ப்போம். அந்த கட் பண்ணுற சவுண்டு கிட்ட ரிலாக்ஸாக இருக்குங்குவாங்க. ஸோ நான் அந்த சவுண்டை வந்து எந்த எடிட்டும் பண்ணாமல் அதை வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த சவுண்டை நீங்களே கேட்டு பாருங்கள். ஸோ அதான் ஒரிஜினல் சவுண்ட். இது பார்த்திங்கன்னா நல்லா கேக் மாதிரி நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ அந்த சவுண்டை கேட்டால் நல்லா ரிலாக்ஸ் ஆகுங்குவாங்க. ஸோ நம்ம கோவமாக இருக்கிற நேரத்துக்கு வந்து இது மாதிரி நம்ம கட் பண்ணி விளையாண்டோம்னா ஸ்ட்ரெஸ் ஆகாது. ஸோ இது பாருங்கள், உடச்சிட்டோன்னே இவ்வளோ அழகாக ஸ்ப்ரெட் ஆகி தண்ணி மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் ஆகி வந்தது. ஸோ இது பார்க்கவே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா
இது வந்து மேஜிக் சாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் நம்ம போட்டோம்னா கரையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு தண்ணியில் வந்து லைட்டாக வந்து நான் உருண்டை சேர்த்தி உள்ளே போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து நான் கரைச்சி பார்த்தேன், கரையவே இல்லை. இது மாதிரி கட் பண்ணாலும் கட்டாயி வந்து தண்ணியில் வந்து அந்த கலர் வந்து மாறாமல் கரையாமல் அப்படியே இருந்தது. ஸோ கையில் எடுத்து பார்த்தோன்னா அது லைட்டாக தண்ணி பட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் கரைஞ்சி போல், களிமண்லாம் தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும்னா அது மாதிரி கரையில. ஸோ மணல் வந்து தண்ணியில் எப்படி போட்டோம்னா கரையாமல் இருக்குமோ அது மாதிரியே தான் இதுவும் இருந்தது. அதே மாதிரி அந்த சாண்டை தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் குயிக்காகவே ட்ரை ஆகிடுச்சு. நார்மலாக அந்த சாண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்துடுச்சு. ஸோ தண்ணி பட்டாலும் அதோட எஃபெக்ட் வந்து மாறல, அதே மாதிரியே தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோல்டெல்லாம் வச்சு ஒரு சின்ன கோட்டை மாதிரி கட்டி பார்க்கலான்ட்டு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இது வந்து சும்மா வீடியோக்காக தான் பண்ணியிருக்கேன். நம்ம இன்னும் பொறுமையாக பண்ணால் இன்னும் சூப்பராக அழகாக பண்ணலாம். இந்த மோல்டு எல்லாமே நம்ம வந்து கையிலே வந்து ஏதாவது செஞ்சு கூட ட்ரை பண்ணி கூட நம்ம கட்டலாம். ஸோ இது வந்து நான் குயிக்காக வந்து சின்னதாக வந்து இந்த மோல்டு யூஸ் பண்ணி உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். சில குழந்தைங்களுக்குலாம் பீச் போக முடியாது, இல்லை மண்ணை விளையாட முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அது மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம வீட்டில் இதை வாங்கி வச்சுட்டோம்னா மண்ணில் எப்படி விளையாடுவோமோ அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இதை வச்சு விளாட்லாம். இது க்ளே எஃபெக்ட் கொடுக்குறனால நம்ம ஏதாவது ஷேப் பண்ணி இது மாதிரி விளாண்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், நான் கட்டி முடிச்சுட்டேன் சின்ன கோட்டை. ஸோ இன்னுமே நம்ம அழகாக பெட்டராக ட்ரை பண்ணலாம். பொறுமையாக பண்ணோம்னா இன்னும் அழகாகவே பண்ணலாம். ஸோ இது வீடியோக்காக நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளே வந்து ஏதாவது வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் ஸ்லைம் யூஸ் பண்ணியிருக்கேன், க்ளேவும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த ரெண்டுத்துலேயும் உள்ள பெனிஃபிட் வந்து இந்த ஒரு சாண்ட்லேயே வந்து கிடைக்கிது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ இனிமேல் ரேட் கம்மியானதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம அதை கூட ட்ரை பண்ணலாம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து கைனடிக் சாண்ட் வந்து ட்ரை பண்ணுறது. ஸோ இது எல்லாத்தையும் உடச்சாச்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இதில் வந்து நம்ம அச்சு வச்சு பார்ப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு. ஸோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுவும் சூப்பராக அழகாகவே வந்தது. ஸோ இது கையில் எடுத்து உடனே உடையில, லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் தான் உடையுது. ஸோ இதுவுமே நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அதை உடைக்கும் போது அழகாக ஸ்ப்ரெட் ஆகி போதும், அதுதான் ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்துக்கிறனால ஈஸியாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான், இதான் என்னோடய ரிவ்யூ. ஸோ சூப்பராக இருக்குது. எனக்கு கைனடிக் சாண்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட விளாட்லாம். ஸோ இது வந்து சூப்பர்னு தான் நான் சொல்வேன். இது குழந்தைங்க விளாட்றதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.